அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். மனம் திறப்போம் மணித்துளிக்குள். புறங்கூறுதல். ஒருவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி தவறாகவோ உண்மைக்கு மாறாகவோ அல்லது அவதூறாகவோ பேசுவதே புறங்கூறுதல். மற்றொருவரை பற்றி உன்னிடம் ஒருவர் வாய் திறந்தால் நீ உன் காதை பொத்திக்கொள், கேட்காதே என்கிறார் பிரான்சிஸ் ஸ்குவாரல்ஸ் என்ற ஆங்கில கவி. ஒருவர் இல்லாத இடத்தில் அவர் குறித்து நற்குணங்களை பற்றி மட்டுமே கூற வேண்டும். அவர் முன்பாக அவருடைய குற்றங்குறைகளை எடுத்து கூறி அவரை திருத்த முயலலாம். அதுவே சான்றோர்களின் செயல். நெருப்பு விறகை சாம்பலாக்கி விடுவதைப் போல் புறங்கூறுதல் ஒருவரின் நற்செயல்களை சாம்பலாக்கிவிடும். திருக்குறளில் புறங்கூறாமை என்பது ஒரு முக்கியமான அறப்பண்பாக கூறப்பட்டுள்ளது. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் என்ற குறள் புறங்கூறுதல் ஒருவரின் வாழ்வை அளிக்கும் என்று கூறுகிறது. எனவே புறங்கூறுதலை புறந்தள்ளுவோம், பெருமையோடு புகழ் பெறுவோம். நன்றி, வணக்கம்.